சனிக்கிழமை முதல் நாள் இரவே துணியை வாஷிங் மிஷினில் போட்டு விட்டுட்டேன். துணி காய போடக்கூட முடியலை. அவ்வளோ டயர்டு. ரெஸ்ட்டு வேணும்னு சொல்லி நான் போய் தூங்கிட்டேன். ஈவன் அடுப்பை கூட துடைக்க முடியலை. அவ்வளோ டயர்ட். முதுகு வலி, கால் வலி. வழக்கம் போல் 5 மணிக்கு எழுந்திரிச்சு துணியை காய போட்டுட்டு அடுப்பையும் துடைச்சி வச்சுட்டேன். விளக்குன பாத்திரங்கள் எல்லாம் தனித்தனியாக காய வச்சுட்டேன். என் ஹஸ்பண்ட் கூட சொல்லுவார், வீட்டில் இருக்கும்போது கூட இவ்வளோ வேலை பார்க்க மாட்டேற, வெளியில் போனால் எப்படி இவ்வளோ வேலையும் முடிக்கிற அப்படின்னு. காரணம், வீட்டுக்கு வரும்போது வீடு நீட்டாக இருக்கணுன்ற ரீசன் தான். நான் மட்டும் இல்லை, நம்ம எல்லோரும் இதை தான் நினைப்போம் இல்லையா? பஸ் வந்துருச்சு. பஸ்ஸில் ஏறி ட்ராம் ஸ்டேஷன் போக போகிறோம். அதுக்கப்புறமா CEU அப்படின்னு சொல்கிற இந்தியன் பஸ் குரூப் இருக்குது. அதில் தான் டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் இந்தியன்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. 7:30க்கு பஸ்ஸு. வீட்டிலேருந்து 6:30க்கு கிளம்பியாச்சு.